வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹங்கிரி ஷார்க் கேம். இந்த பிக்சர் மட்டும் பாத்துறாதீங்க, ஆனால் கேம் சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோ பண்ணாங்க, அதை கட் பண்ண முடியல, திடீர்னு போயிடுச்சு. சரி, நான் இப்போ ரெண்டாவது ஷார்க் வாங்கிட்டேன். இதுல 2 ஷார்க் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஷார்க் வாய் வளருது. ஃபர்ஸ்ட் ஷார்க்ல தான் இருந்தேன். அந்த வீடியோ எடுக்கும்போது யாருமே என்னன்னு தெரியல, வரல. ப்ளே கொடுக்கலாம். லோட் ஆகுறதுதாங்க ரொம்ப நேரம். என்னடா இது ஸ்பீட் ஆயிடுது, ஆச்சரியம். அதானே பார்த்தேன், ஸ்லோ ஆயிடுறாங்க. ஸ்பீடா ஏறட்டும். என்னடா இது, லோட் ஆகிறதுக்கு 1/2 மணி நேரம் ஆகிரும் போல. வீடியோ 20 நிமிஷம் பிடிச்சிரும் போல. இது லோடுக்கு அப்பாடி லோட் ஆயிடுச்சு. இதோ பட்டன் இல்லை, இதில் சைடில் சும்மா தொட்டா இன்சைட் திருப்பணும் தொட்டுட்டு அந்த மாதிரி. அது தொட்டுட்டு இன்சைட் திரும்பிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மீன் வச்சிருந்தால, அதால இந்த இப்போ ஒரு பெரிய மீனை சாப்பிட முடியாது. இப்போ எல்லா மீனையும் சாப்பிடணும். நம்ம சாப்பிட்டு என்னங்க இது, ஒரு நிமிஷம் இருங்க. இல்லைங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க. ஐயோ, இது பாங்க. சரி, அந்த பாம்ல படுறதா வெறுப்பா வருது. ஐயோ, டக்குனு லைஃப் குறையுது. அப்பாடி, ஒரே ஒரு குட்டி மீனா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்பாடி, இவ்வளோ பெரிய மீனை சாப்பிட்டா. அந்த மீன் சாப்பிட்டா என்னங்க பெருசா வருது. ஓ, கீழே ஒரு மீன் இருக்கா, மாட்டிக்கிச்சு. வசமா முடிச்சு மாட்டிக்கிச்சு. நீ மாட்டிக்கிட்ட. செத்துறான். டபுள் கில், 2 கில்லு கொண்டு. ஒரு செகண்ட் இன்னொரு மீன் வந்துருது இந்த இடத்துல. இந்த பெரிய மீனை சாப்பிட்றான். போடு. என்னங்க துண்டா போயிடுச்சு. என்னது, என்னவோ வந்துச்சு, என்னன்னு படிக்க மறந்துச்சு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.